शक्तिये ओम शक्तिये आदि पराशक्तिये ओम शक्तिये मरुवोर रसिये ओम शक्तिये ओम विनायका ओम शक्तिये ओम कामाक्षिये ओम शक्तिये ओम बंगार कामाक्षिये। ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்னைக்கு அம்மா சொன்ன மருந்துகளை நம்ம கிட்ட பகிர்றதுக்கு சக்தி புவனேஸ்வரி வந்திருக்காங்க. நம்மளோட அந்த மருந்துங்களை, அம்மா சொன்ன மருந்துகளை பகிர்ந்து கொள்வார்கள். ஓம் சக்தி. எங்கள் அம்மாவுக்கு வந்து கையில் ரைட் ஹேண்டில் வந்து கொழுப்பு கட்டி இருக்குது, இப்பயுமே இருக்குது. அதுக்கு வந்து அம்மா எல்லாருமே சொன்னது வந்து ஏதோ கட்டி இருந்தாலே யூ ஹேவ் டு ரிமூவ் பண்ணிடணும் அப்படின்ட்டு. அப்புறம் அம்மா வந்து இல்லை அம்மா வந்து கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா அம்மா ஃபஸ்ட்டு சொன்னது கத்தி வச்சிடாத, அண்ட் அதில் வந்து வேப்பலை, முருங்கம்பட்டை, மஞ்சள் கிழங்கு, உப்பு சவுக்காரம் இதை போட்டு அரைச்சிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு கடைசியில் உப்பு சவுக்காரமும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து 10 மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 hours மாதிரி விட்டுட்டு கழுவிட்டு கோதுமை தவிட ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து க்ரோ ஆகலை, அது பெருசாகலை, பெயினும் இல்லை. ஸோ உப்பு சவுக்காரம்ன்றது என்னது, அதாவது நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோமே அந்த யூஸ் பண்ணுற உப்பு சவுக்காரம்ங்கிறது வந்து அந்த காலத்தில் அது ஒரு எல்லோ கலரில் ஒரு சோப் மாதிரி இருக்கும். துணி வெளுக்க யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நுரையெல்லாம் வராது, ஆனால் நல்ல க்ளீனாக இருக்கும். இப்போ இதோட சேர்த்து அரைக்கும் போது ஒரு சிவப்பு கலரில் வருமா? ஆமாம். அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த வேப்பிலை, முருங்கம்பட்டை, மஞ்சள் கிழங்கு அரைச்சிடணும், நல்லா மையம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணும்போது அது ரெட் கலராக மாறிடும். ரெட் கலராக மாறி அதை தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த கோதுமை தரம் கொடுக்குது. அது ஆக்சுவலாக பெயின் இருந்தது, இப்போ எதுவும் இல்லை, பட் கட்டி இருக்குது வித்தவுட் எனி எஃபெக்ட். ஆனால் இன்னும் போட்டுட்டு தான் இருக்காங்க. இது எப்போ பெயின் வருதோ அப்போ போட்டுக்குவாங்க. இப்போ பெயினே இல்லை, எதுவுமே பெயினே இல்லை, அவங்க நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல கட்டி இருந்துச்சு? ரைட் ஹேண்ட் இந்த இடத்துல, உள்ளங்கையில் இருக்கு, கொழுப்பு கட்டி இருக்கு. அது வந்து நான் ரொம்ப அவங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குது இல்லை டிஸ்டர்பன்ஸ் இருக்குனாக்கா அப்ளை பண்ணாங்கன்னா கரையும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க விட்டுட்டாங்க, வலி இல்லாதனால விட்டாங்க. அடுத்தது அம்மாவுக்கு வந்து இடையில ரொம்ப எப்போதுமே வீசிங் ப்ராப்ளம் உண்டு, அந்த இருமலும் இருக்கும், அடிக்கடி இருக்கும். போயிட்டு அந்த செஸ்ட் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அந்த ஏதோ ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க, இல்லை அந்த ட்ரை காஃப்க்கான ஒரு சிரப் குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அது ரெகுலராகவே அவங்களுக்கு இருக்கும். அது ஒன்று வீசிங்கில் இருப்பாங்க, இல்லைன்னா சளி பிடிச்சிருக்கும். ஸோ ஒரு தடவை ரொம்ப இன்டென்ஸ் ஆகிடுச்சு, ரொம்ப இருமல் வந்து ரொம்ப கண்டினியூஸாக. நைட்டு வந்து வீசிங்கும் ஒரு பக்கம் இருக்குது, இருமலும் ஒரு பக்கம் இருக்குது, அவங்களால டாலரேட்டே பண்ண முடியல. அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பொசிஷனுக்கு போயிட்டாங்க, சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருந்தனால. அங்கே போயிட்டு ஆக்சுவலாக நாங்கள் சும்மா கன்சல்டேஷனுக்காக கேஷுவாலிட்டிக்காக போனோம். கடைசியில் அட்மிஷன் போடணுன்ட்டாங்க. போட்டால் அவங்க ஐசியூவில் தான் அட்மிட் பண்ணுவேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவங்க ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு அங்கே இருக்கிற டாக்டர் வந்து அதில் லங்ஸில் வந்து சளி ரொம்ப சேர்ந்துருக்குது, அது வந்து நாடியூல்ஸ் எல்லாம் அதில் தெரியுது. ஸோ அதை வந்து இம்மீடியட்டாக வந்து ட்ரீட் பண்ணி ஆகணும். டாக்டர் நாளைக்கு தான் வருவாங்க, அதை பார்க்குறதுக்கான டாக்டர் நாளைக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஸ்பெஷல் வார்டில் போட்டு அட்மிஷன் போட்டாச்சு. அப்புறம் அந்த ஐசியூலேருந்து மறுநாள் காலையில் ஸ்பெஷல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. அப்போ இவர் டாக்டர் மனோகரன் சொல்லிட்டு நம்ம இதில் அவர் வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேனிங் எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு அம்மா வார்டில் இருக்காங்க, நானும் அப்பாவும் மட்டும்தான் போகிறோம். அவர் போய் பார்த்து அவர் வந்து எங்களுக்கு அந்த ஸ்கேனை வந்து அந்த இதுலேயே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார், லைட் போட்டு காட்டுறாரு. அந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி தெரியுது அவங்களுக்கு. அதுதான் வந்து அந்த ரொம்ப இதுவாகி கட்டியாகி அது கேன்சராகவே கன்வெர்ட் ஆகிருக்குது. அது பார்த்தா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அது அப்படி தான் தெரியுது. ஸோ அந்த லங்ஸில் வந்து இருக்கிறதுனால அது இப்போதைக்கு அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி எவ்ரிதிங் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டார் அவர். நீங்கள் 2 பேருக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. அப்புறம் ஊர்லேருந்து அண்ணனெல்லாம் வர சொல்லிட்டு மறுநாள் காலையில் அம்மாட்ட போய் நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. மறுநாள் காலையில் வந்தவங்க இன்னொரு டாக்டர் தெரிஞ்சவங்க, நீங்கள் ஒன்றும் அவங்க நாங்கள் சொல்லியிருப்போம்னு நினச்சிட்டு அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, இதெல்லாம் நார்மல் ப்ரொசீஜர் தான், ஒன்றும் நடக்குது. அதுக்கப்புறம் தான் அம்மா எங்கள் 2 பேரும் என்ன நடந்துச்சு, என்ன டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டப்போ இப்படி சொன்னோன்னா இம்மீடியட்டாக நான் பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு.
பாத பூஜை பண்ணணும்னா டாக்டர்ஸ்ட்ட போய் பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்ட்டு போய் நின்னோம். சரி நம்ம ஹாஸ்பிட்டலுங்கிறது மேல்மருத்துவர் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தோம். நம்ம ஹாஸ்பிட்டலுங்கிற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்பெஷல் வார்ட்லேருந்து போய் பெர்மிஷன் வாங்கிட்டு போய் பாத பூஜைக்கு போனால் உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு அம்மா வந்து அந்த ஆக்ஷனில் பண்ணது உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஒன்றுமே இல்லை அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுக்கு மிளகு திப்பிலி அதை வந்து கொதிக்க வச்சு அதில் கொத்தமல்லியும் புதினா தழையும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிக்கணும் அப்படின்னாங்க. சரி, மெடிசன்ஸ் வந்து எதையும் நிறுத்திடாத, டாக்டர்ஸ் சொல்கிறதையும் கேட்டுக்கோ, இதை குடிச்சிட்டே வா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து ஒரு கண்டினியூஸாக குடிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு 1 மந்த் கழித்து மறுபடியும் வந்து அப்புறம் ஆக்சுவலாக என்னென்னா டாக்டர் வந்து ரிலீவ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து மறுபடியும் வேணால் நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம், பார்த்துக்குறோம், நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு செல்ஃப் ரிலீவ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மெடிசன் எடுத்துகிட்டே இருக்காங்க. 1 மந்த் கழித்து மறுபடியும் வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கன்சல்டேஷனில் போயிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அங்கே சளியே இல்லை. கம்ப்ளீட் அது கட்டியாகி அந்த கட்டியில் கேன்சர் வந்துடுச்சுன்ற லெவலில் அது அவ்வளோ இதுவாக இருந்தது, இறுக்கமான இதுவாக இருந்தது. கம்ப்ளீட்லி கரைஞ்சி கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அப்போ வந்து என்னோட சிஸ்டர்லோட பிரதர் அவங்க வந்து டாக்டர் அவங்க வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட காட்டுறோம் எல்லா ரிப்போர்ட்ஸும், ப்ரீவியஸ் ரிப்போர்ட்ஸும் காட்டுறோம், இதையும் காட்டுறோம். ஒன்றுமே எங்கள் அம்மா வந்து ஒரு மருந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து அம்மா சொல்லிட்டாங்க இது எப்படி க்யூர் ஆகிடுச்சு, டாக்டர்ஸை பார்த்து ஏதோ தப்பாக சொல்லியிருக்காங்க போல இருக்குங்கிற எனக்கு வந்து இதுலேயே க்யூர் ஆகிடுச்சு. அப்புறம் எப்படி டாக்டர் அன்னைக்கு அப்படி சொன்னாங்கன்னா, ஆண்டி அவங்க அதை பார்த்தா அது அப்படிதான் இருக்குது, அந்த ரிப்போர்ட் அதை தான் சொல்லுது, பட் உங்கள் மெடிசன் இது வந்து உங்களை க்யூர் பண்ணியிருக்கு, உங்களோட நம்பிக்கைக்கு இது க்யூர் பண்ணியிருக்கு. ஸோ அதுவும் கரெக்டு இதுவும் கரெக்ட், மெடிக்கலி ரெண்டுமே கரெக்ட். அண்ட் அது ஒரு இன்சிடெண்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணனுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருந்தது. கிட்னி ஸ்டோனுக்கு வந்துட்டு அதையுமே வந்து இந்த இதெல்லாம் ஏதாவது எடுக்கணும்னாக்கா அந்த டாக்டர்கிட்ட போய் தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா இல்லை வேண்டாம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்தா அம்மா 3 எலுமிச்சம்பழம், 3 முள்ளங்கி, 3 பூண்டு இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு முழு பூண்டு 3 எலுமிச்சம் முழுசா, ஆமாம் முழுசாவே 3 எலுமிச்சம்பழம், 3 முள்ளங்கி, 3 பூண்டு, அது கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் கிட்ட வரும், 1/4 லிட்டருக்கு மேலேயே வரும், அந்த அளவுக்கு இருக்கும். அதை வந்து அரைச்சிட்டு வடிகட்டி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் குடிச்சதுக்கப்புறம் தானாகவே அந்த இது வந்து வெளியில் வந்துருச்சு. அந்த கல் தானாகவே வந்துருச்சு. இத்தனைக்கு அது வந்து ஆக்சுவலாக ஏதோ ரொம்ப பெருசாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. பட் அது வந்து இந்த ஒரு மெடிசன்லேயே வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அந்த கிட்னி ஸ்டோன். அதை வந்து டைலூட் பண்ணல, அப்படியே பிழிஞ்சு ஜூஸ் அப்படியே சோ ஹாட், அதுக்கு ரொம்ப அதுதான் காரமாக இருக்கும். அதுதான் லைக் என்ன முள்ளங்கியும் சொல்லிட்டாங்கன்றதுனால அவன் கஷ்டப்பட்டு எப்படியோ குடிச்சிட்டான். அண்ட் தென் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் ரெகுலராக. பூண்டுனா இந்த முழுசா அந்த பல்ல ஒரு 10 பல்லு இருக்கும்ல ஒரு பூண்டுல, அது மாதிரி 3 அந்த மாதிரி 3 பூண்டு அதிகமான காரம் இருக்குமே, பயங்கரமான காரம் இருக்கும். இது எல்லாமே கார தன்மை உள்ளதுதான். எலுமிச்சையும் சரி முள்ளங்கியும் சரி அந்த பூண்டும் குடிக்க முடியாது, எரிச்சல் இருக்கும், நெஞ்சு எரிச்சல் கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் நிறைய தண்ணி குடிச்சாதான் செட்டில் உடனே ஆவாம், அந்த மாதிரி இருக்கும். அண்ட் தென் சைனஸ் ப்ராப்ளம் எனக்கு வந்து அது ரெகுலராகவே வந்துருச்சு சைனஸ் ப்ராப்ளம். அப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா நொச்சி இலை, தைல இலை ரெண்டையும் கொதிக்க வச்சு வேது பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கொதிக்க வச்சுட்டு வேது பிடிச்சா சரியாயிடும். ஸோ பிடிச்சிட்டே தான் இருந்தேன். அது வந்து எப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சிவியராக எனக்கு எப்படி ஆயிடும்னாக்கா ஃபேஸ் எல்லாம் வீங்கிரும், மூச்சிடவே முடியாது, பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும் அது மாதிரி. ஸோ இது வேது பிடிக்க அது வந்துட்டு கம்மியாயிடுச்சு. இப்பெல்லாம் வேது பிடிக்கிறதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகிடுச்சு. நொச்சி இலையும் தைல இலை ரெண்டு மட்டும்தான், ரெண்டே நொச்சி இலையும் தைல இலையும். அப்புறம் இது ரொம்ப அனிமிக்காக இருக்கிறோம் அப்படிங்கும்போது அப்பாவுக்கு வந்து ரொம்ப இடையில கண்டினியூஸாக 2 சர்ஜரி அந்த மாதிரிலாம் ஆனப்போ தெம்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டேன். என்ன சர்ஜரி நடந்தது அவருக்கு? அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கிட்னி இதில் வந்து சதை வளர்ந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சர்ஜரி பண்ணோம். ஸோ அது ஒன்று. அப்போ அந்த இதில் வந்து ஆஃப்டர் சர்ஜரி அம்மா சொன்ன ட்ரீட்மெண்ட் வந்து பச்சை காய்கறிகளை வந்து கட் பண்ணி சாப்பிடுறாங்க, கட் பண்ணி எதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி
சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வேற ஒரு அங்கிளுக்கு அம்மா சொல்லியிருந்தாங்க. அப்ப ரெடி பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்க இங்க வந்து தங்கி இருந்தாங்க, வீட்டுல யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல அப்ப அதே இது கொஞ்சம் கேரட்டு, பீட்ரூட்டு, அப்பாவுக்கு சுகர்ல எதுவும் இல்லைங்கிறதுனால இதெல்லாம் போட்டு அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாவக்காய் சேர்த்து கொடுக்கறது, அவர் சாப்பிடுவாரு எல்லாத்தையும். அது மாதிரி ஒரு 4-5 காய்கறி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு எதெல்லாம் பச்சையா சாப்பிட முடியுமோ அதெல்லாம் அது சும்மா ஒரு ஒரு 2-3 ஸ்பூன் இருக்க அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. அப்புறம் கோதுமை, பச்சை பயிறு, பச்சரிசி இது எல்லாத்தையும் முழு கோதுமையா கோதுமை ரவையா? கோதுமை, முழு கோதுமை. கோதுமை, அப்புறம் பச்சை பயிறு, பச்சரிசி இதை வந்து அரைச்சிட்டு மாவாக்கிட்டு பவுடர் ஆக்கிட்டு அதை வந்து கஞ்சி வச்சு குடிக்கணும். பச்சை பயிறு முழுசு கிரீன் கிராம், அப்புறம் பச்சரிசி, இது மூணு ஒரு காம்பினேஷன். பவுடர் ஆக்கி வறுத்து பவுடர் ஆக்கிக்குவீங்க? அப்படியே பவுடர் ஆக்கி அப்படியே பவுடர் ஆக்கி அதை வந்து கஞ்சி வச்சு குடிச்சு. இது வந்து அனிமியா, ரத்த சோகைக்கு, உடல் தெம்புக்கு, உடம்பு ரொம்ப டயர்டா இருக்குன்னு தெம்புக்காக குடிங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொன்னு வந்து ரெகுலராகவே அம்மா சொல்றது காய்கறி சூப். காய்கறி சூப்புமே வந்து அப்பாவுக்கு இதெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அப்போ காய்கறி சூப்பு, அப்புறம் இந்த கஞ்சி, அப்புறம் இந்த பச்சை காய்கறிகள். அப்புறம் எனக்கு வந்து இடையில ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி வந்துருச்சு. அது என்னன்னா ரொம்ப 2 முட்டியுமே நல்லா வீங்கிடுச்சு. அப்போ வந்து இங்கேதான் படிச்சுட்டு இருந்தேன். அதனால போயிட்டு பாதுபூச்சியில் கேட்கும்போது அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வேப்பெண்ணெயை சூடு பண்ணி அதுல பூங்கற்பூரம் அது கேட்டாங்க என்கிட்ட ஒரு தடவை. பூங்கற்பூரம்னா என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது ஆக்சுவலா. அப்படி பார்த்தேன், அது இப்படி உதுற மாதிரி இருக்கும். பூங்கற்பூரம்னு கேட்டுவாங்க. நார்மல் கற்பூரம் வாங்கக்கூடாது அப்படின்னு. வேப்பனையை சூடு பண்ணி அதுல பூங்கற்பூரம் போட்டு மிளகுத்தூள் போட்டு அதை அப்ளை பண்ண சொன்னாங்க. எண்ணெயை சூடு பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பூங்கற்பூரம் போட்டு அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு. இதுல என்னன்னா, நான் வந்து ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணிருக்கேன், அடுப்பெல்லாம் கிடையாது. சோ அம்மா எங்க அம்மா என்ன சொன்னாங்க, கேண்டில்ல வச்சு பண்ணுன்னு சொல்லிட்டு சின்ன அந்த ஒரு கேண்டில் சூடு பண்ணிட்டு கேண்டில்லயே சூடு பண்ணி அது லைட்டா ஒரு வெதுன்னு ஒரு சூடு இல்லையா. சோ அதுல அந்த பூங்கற்பூரமும் இதையே வந்து எனக்கு ஃபேஸுக்கும் போட சொன்னாங்க. ஃபேஸ்ல எதுனா அந்த சைனஸ்க்கும் போட்டுக்கோ அப்படின்னு. ஓ சரி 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 சரி. இதோட சேர்த்து இதையும் கூட நீ போட்டுக்கலாம், மேல அப்ளை பண்ணிட்டா. அதனாலதான் எனக்கு கிளியரா ஆனிச்சான்னு தெரியும், எதனால எது ஆகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு எனக்கு சைனஸ்ல நான் கஷ்டப்படல. அண்ட் அதுவே வந்து ஒரு பெரிய இதுவா அந்த டாக்டர்ஸ் பார்த்தாங்க. ஏன்னா ஒரு ஃபுல் ஹெல்த் செக்அப் போனப்போ அவர் வந்து கேட்குறாரு, எத்தனை வருஷமா சைனஸ் இருக்கு? 10 to 15 years இருக்கு. ஸோ அவர் செக் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்னவோ அந்த இதெல்லாம் விட்டு ரொம்ப இதுவாக எனக்கு ஆக்சுவலாக பெயின்ஃபுல்லாக வேற இருந்தது. ஆனால் உங்களுக்கு எந்த க்ரோத்துமே இல்லையே, 10 to 15 years இந்நேரம் அந்த இடத்துல க்ரோத் இருக்கணுமே, சதா வளர்ந்துருக்கணுமே, எனக்கு அதெல்லாம் தெரியலைங்க, என்ன தான் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். வேது பிடிப்பேன், அடுத்தது இதை அப்ளை பண்ணுவேன். ஸோ இதையே பண்ணிடுங்க, நீங்கள் எதுவும் ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை உங்களுக்கு அப்படின்னு. அப்புறம் ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுனாக்கா, இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வெயின் பங்க்சர் ஆயிடுச்சு. வெயின்ல வந்து அதாவது என்னன்னா, எனக்கு அந்த ஏரியாவே வந்து அப்படியே மரத்து போன மாதிரி ஆயிடுச்சு. நல்லா என்னால ஃபீல் பண்ண முடியுது. இடுப்புல போட்டதுனால அப்படியே அந்த தொட வரைக்குமே அந்த மரத்து போயிருக்கு. எனக்கு வந்து எனக்கு ஃபீல் பண்ணவும் முடியுது. தொட்டு பார்த்தாலும் அந்த கல்லு மாதிரி தெரியும், உருள்ற மாதிரி. ஸோ அப்போ போய் அம்மாட்ட கேட்டப்போ நொச்சி இலை, தைல இலை, வேப்ப இலை இதெல்லாம் வந்து அரைச்சிக்கணும். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் அந்த ஒரு பின் மாதிரி இது பண்ணோம்னா அதுல ஃபர்ஸ்ட் ஓட்டை வந்து ஒயிட் மட்டும் வருது. ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து அந்த எல்லோ வந்து அதுல கலக்கக்கூடாது, வெறும் ஒயிட் மட்டும் எடுத்துட்டு அதுல அந்த நொச்சி இலை, தைல இலை, அந்த வேப்பிலையை போட்டு அரைச்சு இது ஒரு சின்ன ஒரு மோட்டர் மாதிரி வச்சிருப்பேன். ஸோ அதுல இது பண்ணிட்டு அதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை அப்ளை பண்ண சொன்னாங்க. ஸோ ஒரு 10 to 15 days பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் ஊசி போட்ட கட்டி அந்த கட்டி கரைஞ்சிருக்கு. கட்டி அது என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அந்த எனக்கு மரத்து போயிருந்தது கிளியர் ஆயிடுச்சு. வேப்பையில, தைல இலை, நொச்சி இலை அரைச்சிட்டு முட்டை வெள்ளைக்கரு, வேப்பெண்ணெய் சேர்க்கக்கூடாது, அதனால வெறுமனே இது முட்டை வெள்ளைக்கரு மட்டும் கலந்து அரைச்ச விழுதுல அது கலந்து மேலே அப்ளை பண்ணிடணும். நைட்ல அப்ளை பண்ணி விட்டுட்டோம். ஒத்துடலாம் கிடையாது இல்லையா? எதுவுமே சொல்லல, இதை மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என் குழந்தைக்கு சொல்லும்போது இது வந்து எதுவும் நாங்கள் போய் ஸ்பெசிஃபிக்காக கேட்கல. அருள்வாக்குக்கு ஜென்ரலாக அவனை ஃபர்ஸ்ட் அழைச்சிட்டு போயிருக்கேன். அப்போ சொன்னது இது ஆட்டுப்பால், அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆட்டுப்பால், பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை. இது கொடிவேர்க்கடலை கிடையாது? இல்லை, கொடிவேர்க்கடலை இல்லை.
நான் ஏன்னா நல்லாவே கவனிச்சேன். அப்ப அம்மா வந்து பொட்டுக்கடலை தான் சொன்னாங்க. பொட்டுக்கடலை, நாட்டு நாட்டு சர்க்கரை. அடுத்தது எனக்கு வந்து நான் அப்போ படிச்சுட்டு இருக்கும்போதுங்கிறது வீக்லி ஒன்ஸ் எல்லாம் கூட போகிறதுக்கு சான்ஸ். அப்போ வந்து பாத பூஜைங்கிறதுக்கு முன்னாடி அந்த தட்டு வச்சு பார்க்குற ஒரு இது வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. முன்னாடி அது வந்து அப்போ போனப்போ அம்மா ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து என்னென்னா அப்போ தான் அம்மாட்ட வரோம் இல்லையா, நமக்கு அந்த ஒரு யங் ஏஜ், ஒரு அந்த இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு அந்த இதில் வந்துட்டு ரொம்ப அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறது வந்து அப்போ ஒரு ஸ்டைலாக இருந்ததா எனக்கு என்னன்னு தெரியல. இல்லை நானே அப்படிலாம் உணர்ந்ததானே எனக்கு தெரியல. பட் வேப்பில் இருக்குங்கிறதுக்காக அந்த மார்போ சோப்லாம் வாங்கி இதுதான் பச்சது அம்மாவோட இலையில இருக்கு, அவங்க என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியல. இல்லை வேப்பில சொல்லுங்க. அதனால மார்போ சோப்லாம் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் யூஸ்வலாக வேற சோப் தான் போடுவேன். பட் அதெல்லாம் அது அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சதெல்லாம் தெரியும். உள்ள நுழைஞ்சோடனே சோப்பு போடாத, அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழ தோல் நல்லா காய வச்சுட்டு பச்சை பயிறு கஸ்தூரி மஞ்சள் எல்லாத்தையும் அரைச்சு அதை போட்டு குளி அப்படின்னாங்க. ஏன்னா நான் அம்மாவுடைய மருந்து அதுல இருக்குன்னு நினைச்சிட்டு நான் குளிக்கிறேன். அந்த வேப்பல அம்மாவோட இலை மருந்து அது வர சோப்புனால நம்ம போட்டு குளிக்கலாம்னு குளிச்சிருக்கீங்க. அதுக்கு இது பச்சை பயிறு எலுமிச்சம்பழ தோல் கலெக்ட் பண்ணி நல்லா காய வச்சிருக்கோம். காய வச்சதுக்கு அப்புறம் பச்சை பயிறு கஸ்தூரி மஞ்சள் பவுடர் பண்ணி அரைச்சிட்டு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது ஒரு இது அதனால ஆக்சுவலாக எதுவும் கேட்கலாம் இல்லை. இது அம்மாவே வந்து சொன்ன மெடிசன். மேபி ஏதாவது வர வேண்டியது இருந்திருக்கலாம். இல்லை ஸ்வெட்டிங் நிறைய இருந்திருக்குமா உங்களுக்கு? ஸ்வெட்டிங்னு இல்லை, பட் எனக்கு வந்து ட்ரைனஸும் இருக்கும், ஆயிலினஸும் இருக்கும். ஸ்கின் ட்ரைனஸ் காம்பினேஷன் ஆஃப் ஸ்கின்னு. ஸோ அப்போ அந்த ஒரு ரொம்ப அந்த ஃபங்கல் அட்டாக் மாதிரி இந்த நோஸ்லலாம் இருந்தது. ஸோ அதெல்லாமே கிளியர் ஆனிச்சு. ஓ சரி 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 இருக்கலாம் சொல்லியிருக்கலாம். அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நெஞ்சு படபடப்பு, பால்பிட்டேஷன் இருக்கும். இது ஹைப்பர் டென்ஷனாலே இருக்கலாம், பால்பிட்டேஷன் இருக்கும். அப்போ அம்மாட்ட போனப்போ ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி என்ன, 10 மணிக்கு மேலே டிவி பார்க்குறியா, மொபைல் பார்க்குறியா? ஐயோ அதுக்கு முந்தின நாள் நைட்டு கூட பார்த்துட்டேன். அப்படியே கொஞ்சம் அதுதான் முதல்ல அதை நிப்பாட்டு, அதை நிப்பாட்டிட்டு அடுத்தது இது ஒன்றும் இல்லை, ஒரு சில டென்ஷன்ஸ்லாம் இப்போ வந்து இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து பயந்துடுறேன். அம்மாட்டி திட்டு வாங்குற லெவலுக்கு நமக்கு டென்ஷனு. அப்போது அதெல்லாம் என்ன பயந்து போயிட்டியா, திட்டிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து உனக்கு ஆக்சிஜன் சர்க்குலேஷன் சரியில்லை, அதனால தான் உனக்கு இப்படி இருக்கு. அதனால என்ன பண்ண, 2 நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கரு டெய்லி காலையில் 2 சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக இப்போ முட்டைன்னு சொன்னால் கூட என்னால் வந்து டாலரேட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு முட்டை அலர்ஜிக்கு, எனக்கு பர்சனலாகவே அலர்ஜிக்கு உள்ள என்னால் இன்டேக் எடுக்க முடியாது. பட் அம்மா சொன்ன அந்த பீரியட் நான் எடுத்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 டேஸ் கிட்ட நான் சாப்பிட்டேன். அண்ட் அந்த பால்பிட்டேஷன் கம்மியாயிடுச்சு. அண்ட் தென் அது சொல்லும் போதே இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னாக்கா, எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் வச்சு தேய்க்கணும்னாங்க 5 நிமிஷம். அதாவது 5 மினிட்ஸ்க்கு அது வந்து ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுது. அண்ட் அது ஏர்லி மார்னிங் இப்போ ஐ ஹவ் ஸ்டார்டட். ரிசல்ட்ஸ் எப்படி சொல்றதுனே தெரியல. இட்ஸ் ரியலி அமேசிங். அம்மா சொல்ற அந்த 3 மணி விடியற் காலை வழிபாடு வந்து ஒரு ப்ரொஃபஸர் அதில் வந்து சொல்லியிருக்கும் போது வீடியோவில் இதே மாதிரி தான் வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தான் எல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் சொல்லும்போது ஷி செட் இட் இஸ் மேஜிக்கல். அது ரியலி இட் இஸ் மேஜிக்கல். பிகாஸ் அந்த ஒரு 5 மினிட்ஸ் நான் அந்த லெமன் உருட்டுறது இப்போ நான் பர்சனலாக இப்போ ஃபீல் பண்ணி நான் அதை சொல்கிறேன். த ஹோல் டே இட் கீப்ஸ் மீ இன் லைக் நார்மல் மூட். எப்போதுமே ஹை டெம்பர்டு, இது சின்னதுலேருந்தே நான் வந்து கொஞ்சம் ஹை டெம்பர்டு தான். பட் இப்போ அப்படியே அந்த டெம்பரே இல்லை. ரைட், எவ்ரிதிங் இஸ் பாசிட்டிவ், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். அது ரியலி ஆசம். அம்மா சொன்னதில் எலுமிச்சம்பழம் அந்த உள்ளங்கையில் இது பண்ணும்போது டெய்லி விடிய காலை வழிபாடு ஒரு 3 மணிக்கு எழுந்திரிச்சு பண்ணுறது, இந்த இதில் தியானம் பண்ணும்போது எலுமிச்சம்பழத்தை வைக்கும்போது ரொம்ப இல்லை இது இல்லை. நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அம்மானா சொல்கிறாங்க, படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி இல்லை, படிப்பு சரியாக வரல, கான்சன்ட்ரேஷன் சரியாக இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அம்மா உள்ளங்கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சு கிளாக் வைஸ் வந்து கிளாக் வைஸ் சுத்த சொல்லி அம்மா சொல்லி நம்ம ஸ்கூல் எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து, ஏன்னா அவங்க லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் நிறைய இப்போ பசங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறதுனால இதை சொல்லி மேடம் தேவி மேடம் சொல்லி ஸ்கூலில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதை செய்கிறாங்க. ஏன்னா இது எப்படின்னா
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் போயிட்டு சும்மா வந்து எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் வச்சு சுற்று அப்படின்னு. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஹிந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எல்லா கம்யூனிட்டியும் இருக்குது. பட் அவங்களுக்கு எப்படி நான் இதை சொல்கிறேன்னா, மேடம் எனக்கு சொல்லி இது அம்மா சொல்லியிருக்காங்க ரொட்டேட் பண்ண சொல்லணும், அப்போ நான் வந்து ஒரு அதுக்கு சயின்டிஃபிக் எவிடன்ஸ் நான் சொல்லணும் இல்லையா. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அம்மா சொன்னாங்கன்னு நம்ம டிவோட்டிஸ் நம்புவோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பொதுவாக காமனாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொன்னோன்னா, எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் நேராக இப்படி நெஞ்சுக்கு நேராக வைக்க சொல்லி, ஏன்னா இப்படியெல்லாம் கிடையாது, நெஞ்சுக்கு நேராக வைக்க சொல்லி அப்படியே ரொட்டேட் பண்ணணும்னு சொன்னால், இப்படி கிடையாது, இடதுக்கு வலது கையில் வச்சு லெஃப்ட்டில் கிடையாது, லெஃப்ட்டை கீழே வச்சு ரைட்டில் வச்சு கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணினாக்கா என்ன ஆகுதுன்னா, லெமனே பொதுவாக எலுமிச்சம்பழம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது ஒரு கரண்ட்டு எடுக்கிறது வந்து லேப்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு பாசிட்டிவ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி கண்டக்டர், அது நம்ம சின்ன வயசு லேபில் பார்த்துருப்போம். ஸோ நம்மக்கிட்ட ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்குது, உடம்புல வந்து கரண்ட் இருக்குது, நம்ம உடம்புலையும் கரண்ட் இருக்குது. ஹார்ட் இருதயம் துடிக்கணும்னா அதுக்கு ஒரு கரண்ட் பாஸ் ஆகுது, சும்மா இருதயம் துடிக்கல, அதில் ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்குது. மூளையிலேருந்து நரம்புலேருந்து நம்ம உடம்புக்கு எல்லாமே வந்து எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகுது, சார்ஜஸ் இருக்குது. ஏன்னா ஒரு நரம்புலேருந்து இன்னொரு நரம்பு செல்லுக்கு அந்த கண்டக்டர் இருக்குது, எல்லாமே கரண்ட் நம்ம உடம்புலேயும் ஒரு சின்ன ஒரு மைல்டாக ஒரு கரண்ட் பாஸ் ஆகிறதுனால நம்ம கை அசைக்கிறோம், கால் அசைக்கிறோம், கண்ணை பார்க்குறோம். ஞாபக சக்தி எப்படி நீங்கள் கேட்கும்போது உங்கள் பேர் என்னன்னா என் பேர் எப்படி ஞாபகம் வரும் டக்குன்னு, அப்போ ஞாபகத்தை தூண்டுறதுக்கு அந்த நியூரான்ஸ்க்கு அந்த எலக்ட்ரிசிட்டி. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் மெயின் ஏன் அம்மா லெஃப்டில் வச்சுருக்க சொல்கிறாங்கன்னா, பிரெயின் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கிற பிரெயினும் ரைட் சைடு ரெண்டாக தான் இருக்குது. பிரெயின் வந்து ஒரு முழு கிடையாது, இப்படி ரெண்டு ஆஃபாக இருக்கும். ரைட் சைடில் இருக்கிற பிரெயின் வந்து பாடியோட லெஃப்ட் ஹேண்ட் சைடை கண்ட்ரோல் பண்ணும், வலது மூளை வந்து உடம்போட நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற பிரெயின் ரைட் சைடில் கண்ட்ரோல் பண்ணும். இப்போது ஏன் லெஃப்ட் சைடில் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க, எழுதுறது மோஸ்ட்லி 99% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸில் ஹியூமன் பீயிங்கு ரைட் ஹேண்ட் இருப்பாங்க, ஒரு சிலர் தான் லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம படிக்கிறது, ஞாபக சக்தி, பேச்சு, மனப்பாடம் பண்ணுறது எல்லாமே வந்து ரைட் ஹேண்ட் சைட் பிரெயினில் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அப்போ அதனால் நம்ம லெஃப்ட் சைடில் இந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் இருக்கிற லெமனை வச்சு ரொட்டேட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு கை வழியாக அந்த சார்ஜஸ் பிரெயினுக்கு போய் நம்ம பிரெயினை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணுது. இன்னொன்று ஸ்ட்ரெஸ் ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சந்தோஷமான ஹார்மோன்ஸ் மூளையில் தான் சுரக்குது, அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்ண வைக்குது. அப்போது நீங்கள் கிளாஸில் பார்க்கும்போது டீச்சர் சொல்லும்போது எரிச்சலாக இருக்கிறது கூட இந்த லெமன் உருட்டும் பொழுது பாசிட்டிவ் சார்ஜஸ்னால அந்த மூளையில் சுரக்கக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்ஸ்னால நமக்கு கோவம் தண்ணியுது, சொல்கிறது வந்து சாந்தமாக இருக்கும்போது உள்ளே ஏற்றுக்கும், எரிச்சலாக கோவமாக இருக்கும்போது நீங்கள் சொல்கிறது வந்து என் மூளைக்கும் மனசுக்கும் பதியாது. ஸோ அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் இப்படி சொன்னோம். எதுக்காக சொல்ல வச்சாங்க அப்படின்னா, ஆஸ் எ டாக்டர் அம்மா சொல்கிறத வந்து சும்மா கிடையாது, அத்தனையும் உண்மை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதில் இருக்க அறிவியல் உண்மையை சொன்னால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது நம்ம டிவோட்டியாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அம்மா எப்படி சொன்னாலும் பக்தர்கள் கண்மூடி நம்ம செய்கிறோம். ஆனால் பொதுவாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இதை மேடம் சொன்னாங்க, தேவிவான் வந்து சொல்லுங்கள் ஸ்கூலில் அப்படின்னு. நாங்கள் போயிட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் ஸ்கூலில் நம்ம ஸ்கூல் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு பாஸ்ட் ஒரு 1 or 2 years அந்த பௌர்ணமிக்கு போயிட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் போய் சொல்லி கொடுத்தோம். அம்மா சொல்லி தேவி மேடம் சொல்லி நாங்கள் ஸ்கூலில் போய் சொல்லும்போது இந்த மாதிரியான எக்ஸ்ப்ளனேஷன், ஏன்னா சயின்டிஃபிக் ஆஸ்பெக்டில் சொன்னால் மட்டும்தான் புரியும். இப்போ நீங்கள் விடியற் காலையில் எழுந்திரிச்சு அம்மா சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்தை கிளாக் வைஸை சுற்றும் பொழுது ஒரு நேர்மறையான சுற்றுகள் வரும். பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எப்போவுமே நெகட்டிவ் சார்ஜஸ்லாம் ஆப்போசிட் சைடில் தான் வரும். கிளாக் வைஸ் எல்லாம் பாசிட்டிவ் சார்ஜஸ், ஆப்போசிட் சைடில் சுற்றி நெகட்டிவ் சார்ஜஸ் வரும். ஸோ அது அம்மா சொல்கிறது எல்லாமே இப்படி சுற்றும் பொழுது நமக்கு வந்து அவ்வளவுமா நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும் பொழுது அவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல கான்சன்ட்ரேஷன் வருது, மெமரி பூஸ்டப் ஆகுது. மெமரி பூஸ்டப் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து படிக்கிறது நல்லா ஈஸியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த எலுமிச்சம்பழம் உருட்டுறதுனால நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கீங்க. ஏன்னா அது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுக்கு காரணம் பிரெயினில் இருக்கிற ஹாப்பி ஹார்மோன்ஸை
ட்ரிகர் பண்ணுது. கரெக்டாக ட்ரிகர் பண்ணுறதுனால மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது. யாருக்கெல்லாம் மனசு சந்தோஷம் வேணுமோ அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருந்ததுன்னு வச்சுங்க மனசு சந்தோஷமாகவே இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. அது எது வரையும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹார்மோன்ஸ் ஸ்டூடெண்ட் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 18, 20, 25 வயசு வரையும் தான் நார்மலாக செக்ரீட் ஆகும். அந்த 20 வயசு, இந்த 18லேருந்து 20 வயசு 22 வயசுக்குள்ள பசங்க ஸ்டூடெண்ட்ஸை சொன்னீங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க. 5 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க அவ்வளோ வந்து சிரிக்க வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் இந்த அடலசன்ட் ஏஜில் நல்லா செக்ரீட் ஆகும். அப்போ அவங்களுக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்கும்போது நல்லா சிரிச்சுட்டே இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ அதுக்கு ஒரு வெளியிலேருந்து அந்த ஹார்மோன்ஸை இன்டியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம மாத்திரையே சாப்பிட முடியாது எல்லாராலையும், ஏன்னா நார்மலாக செக்ரீட் ஆகுது. ஆனால் அதை இன்டியூஸ் பண்ணி ட்ரிகர் பண்ணுறதுக்கு வெளியிலேருந்து மாத்திரை கொடுக்க முடியாது. இப்போ எல்லாமே வச்சு நம்ம அம்மா சொல்கிற முறைப்படி வித்தவுட் ட்ரக்ஸ், மாத்திரையே இல்லாமல் மருந்து இல்லாமல் ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றுறதுனால ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகுது. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இந்த மாதிரி மெடிசன் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தாங்க, சாந்தி இல்லையா, சக்தி தேவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கு அம்மா கிட்ட போயிட்டு என்னவெல்லாம் பார்க்குறாங்களோ இவங்க கீழே விழுந்து யாராவது பார்த்தா அவங்க கீழே விழுந்துருவாங்க, இவங்க பார்த்தா இவங்க அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸாகவே வரும், போனால் நம்ம கீழே விழுந்துருவோம், ஆக்சிடென்ட் ஆகும், அது மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தது. அவங்க போய் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கையில் எலுமிச்சம்பழம், உள்ளங்கையில் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அங்கவலம் வாங்க, வந்து அங்கவலம் முடிச்ச பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சுயம்பில் இருக்கிற விபூதி எடுத்து கலந்து அப்படியே குடிக்க சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை செஞ்சு இது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸில் அவங்க வருஷக்கணக்காக அஃபெக்ட் ஆகி அன்றைக்கி லைவில் சொல்லும்போது சொல்லுவாங்க, யாராவது புதுசாக கல்யாணம் ஆகி வந்தாங்கன்னா அவங்கள பார்த்த உடனே அவங்களுக்கு அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சொல்கிறாங்க, அந்த புதுசாக கல்யாணம் ஆகி வந்தாங்கன்னா இவங்க யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க, அது மாதிரிலாம். அந்த மாதிரியே நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்கு வந்து இதுதான் இல்லை, ரோட்டில் போனால் சின்ன பசங்கன்னா ரோட்டில் விழுந்துரும், அப்படியெல்லாம் அவங்களுக்கு இவங்க தான் அந்த பார்க்குற பொருள் எல்லாமே நெகட்டிவாகவே தோண்டிட்டு இருந்தது. அம்மா சொன்ன பிறகு ஏன் அங்கவலம் வரும்போது எலுமிச்சம்பழம் கையில் வச்சுட்டு சுத்த சொன்னாங்க அப்படின்னா, ஈர உடையோட வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற கண்டக்டர், அதாவது பூமி வந்து குட் கண்டக்டர் இல்லையா, நம்ம ஈர உடைய போடும்போது நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் எலக்ட்ரான்ஸ் அது அப்சர்வ் பண்ணி பூமியில வந்து நியூட்ரல் ஆகிடும். பட் நம்ம கிட்ட இருக்கிற எலுமிச்சம்பழம் சுவிட்ச் பாசிட்டிவ் எனர்ஜி. பட் அம்மா அது நடந்து போற அந்த பூமியில அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் அந்த லெமன் வந்து அப்சர்வ் பண்ணி இவங்களுக்கு கொடுக்குது. அம்மா சொல்றதுல ஆராயக்கூடாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் எல்லாமே சயின்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம அம்மா வந்து இது பண்ணால் அது போகும், அது பண்ணால் இது போகும் நம்மகிட்ட சொல்கிறதே கிடையாது. சரி, முடிஞ்சு போச்சு, நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். இது ஏன் சொல்கிறோன்னா, குழந்தைங்களுக்கும் சயின்ஸ் மட்டுமே படிச்சிருக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா இந்த காலத்து பசங்க அம்மா சொல்கிறத கேட்கும்போது ஏன் இப்படி செய்யணும்னு கொஸ்டின் பண்ணும்போது நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் சரி, அம்மா சொல்கிறதுல ஒரு முழுமையான அர்த்தங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் சொன்னதுனால எங்களுக்கு அதை பின்னாடி இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்து இதன் மூலமாக யாராவது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தாங்கன்னா அங்கவலம் பண்ணலாம், எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விடியற்காலை வழிபாடுன்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த எலுமிச்சம்பழம் யாருக்கெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல விஷயத்தை எங்களோட ஷேர் பண்ணிங்க. இன்னும் ஏதாவது இருக்குங்களா? ஆக்சுவலாக தம்பிக்கு குழந்தைக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா, சின்னதுலேயே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் அதுலேயே வந்துட்டு டாக்டர் பீடியாட்ரிஷியன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவனுக்கு வந்து அந்த இது வந்து க்ரோத் வந்து சரியா இல்லை, ஏன்னா அந்த யூரின் அடிக்கிறது கூட அவன் வந்து ரொம்ப ஃபோர்ஸாலாம் இருக்காது. ஸோ அந்த சுண்ணத் மாதிரி ஒரு இது வந்து பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் பயந்துட்டு அம்மாட்ட போய் கேட்டப்போ அம்மா வந்து குளிக்க வைக்கும்போது நல்லா அதை எடுத்து விட்டுட்டு நல்லா இடத்துல சீக்கா போட்டு தேய்ச்சி குளிக்க வை அப்படின்னு சொன்னாங்க. அழுக்கு சேர்ந்து அதனால கிளியர் பண்ணது ஒரு 5 இயர்ஸ் வரைக்குமே அதை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரைட். இப்போ அது கூட ஒரு சர்ஜரி தான். ஏன்னா அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அதில் வந்து அழுக்கு சேர்ந்து அடப்பு மாதிரி வரும். அது வந்து சம்டைம்ஸ் வந்து பெயின்ஃபுல்லாக ஆகிடும். அதை சர்ஜரி பண்ணி சின்ன தோல் தான் எடுப்பாங்க, சின்ன சர்ஜரி பண்ணுவாங்க. அதுவுமே வந்து அந்த சர்ஜரி கூட அம்மா அழகான ஒரு மருந்து பார்த்தீங்களா, தோலை எடுத்துட்டு வாஷ் பண்ணி, சும்மா சோப்பு வச்சு வாஷ் பண்ணக்கூடாது, சேக்கா. ஏன் அந்த சேக்கா சொன்னாங்க, சோப்பு வந்து சம்டைம்ஸ் யூரினோட படும் பொழுது திரியா ஆகும். நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். சம்டைம்ஸ் இந்த உப்பு தண்ணியோ இல்லை கார தண்ணி, இந்த பாறை ராக் சால்ட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த சோப் பார்த்தீங்கன்னா திரியாயிடும்.
நம்ம குளிக்கும் போதே கூட குளிக்கும்போதே நமக்கு தெரியும். அதே மாதிரி அந்த சோப் வந்து அங்கே படும்பொழுது இன்னுமே அவனுக்கு வந்து அந்த எஃபெக்ட் ஆகும். அதனால தான் அம்மா அழகா சேக்கா போடு. ஏன்னா நம்ம அந்த வார்த்தைகளும் சொல்ற பக்குவ அம்மா சொல்றத வந்து முக்கியமா சொல்ற வார்த்தைகளை அவனுக்கு கவனிச்சாலே போதும், கரெக்டாயிடும் வியாதி. அந்த சேக்கா போட்டு ஆனா சேக்கா போடும்போது ஃபர்ஸ்ட் எரிச்சல் தான் இருக்கும் குழந்தைக்கு. அதுக்கு போடும்போது எரிச்சல் தான் இருக்கும். ஏன்னா அந்த மியூக்கஸ் லேயர் மேலே அது மேலே வந்து ஒரு சளிச்சவு மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மியூக்கஸ் லேயர் படும்போது எரிச்சல் தான் இருக்கும். பட் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து தவிர்த்துருக்குது. அந்த இன்னொன்று அந்த சேக்காய் ஏன் போட சொன்னாங்கன்னா, அம்மா சொன்ன இங்கே இருக்க குளியல் பொடியில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சேக்காவோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிஜென்ட் துவர்ப்பி, அது என்ன பண்ணுன்னா அங்கே இருக்கிற பாக்டீரியாஸை வளர விடாது. அந்த யூரின் பாஸ் பண்ணும்போது பாக்டீரியாவோ வைரஸோ அந்த இதில் இருந்ததுன்னா அந்த இதில் வந்து வளர விடாமல் இந்த சேக்காவும் அதில் சேர்க்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தூள், கேழ்வரகு, ஆலம்பட்டை, அரசம்பட்டை இதெல்லாம் போட்டு அரைக்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் குட் ஆஸ்ட்ரிஜென்ட், குட் பாக்டீரிசைடு அப்படின்னா பாக்டீரியாக்களையும் வைரஸ்களையும் அழிக்கக்கூடிய சக்தி அந்த சேக்காக்கு இருக்குது. அம்மா அந்த குளியல் பொடியில் அதை தேய்ச்சி குளிக்கும் பொழுது அவனுக்கு அந்த கிருமிகள் அங்கே வளராது, அழுக்கும் சேராது. சர்ஜரியிலேருந்து ஈஸியாக அம்மா நமக்கு அம்மா சொல்கிறது பார்க்கும்போது நமக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது அதோட இது தெரியாது. இதெல்லாம் கிட்ட இருந்து பார்க்கும்போது சோப்பு ஏன் போட வேணாம்னு சொன்னாங்க, தெளிவாக சொல்லுவாங்க. சோப்பு போடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. போடக்கூடாது, எப்பவுமே போடக்கூடாதுன்ற லெவலில் அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. அவருக்கு இதெல்லாம் தான் நம்ம வந்து அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். அந்த வார்த்தைகளை கவனித்து இந்த பக்குவத்தை கவனிச்சோம்னா ஈஸியாக அம்மா சொல்கிற மாதிரி நல்லா அழகாக வேலை செய்யும் நமக்கு. வேறு என்ன இது இருக்குங்களா சக்தி? நன்றி. நம்மளோட புவனேஸ்வரி சக்தி வந்து அம்மா சொன்ன மருந்துகளை மிக அழகாக தெளிவாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நன்றி. ஓம் சக்தி. அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே. Please like, share and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.